குட் ஆஃப்டர்நூன். குட் ஆஃப்டர்நூன். நீங்க வந்து யார் ரெஃபரன்ஸ்ல வந்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து சம்யுக்தா. ஸோ அவங்க என்னன்னு ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சாங்க? அவங்க ஆக்சுவலி ஆர்த்தோக்காக தான் அவங்க வந்தாங்க. ஸோ வந்து அவங்களோடது ட்ரீட்மெண்ட் வந்து நல்லாவே போச்சு. அவன் ஹஸ்பண்ட் இதுக்கு நல்லாவே ட்ரீட் பண்ணியிருந்தார் டாக்டர். ஸோ அது வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கும் வந்து அந்த ஸ்பைனில் அவனுக்கு ப்ராப்ளம் இருந்தது. அது என்னன்னா அந்த பேலன்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்லாண்டிங் பொசிஷனில் இருந்தது. அந்த கால் வலி இருந்துகிட்டே இருந்தது. இஸ் அ மராத்தான் ரன்னர் ஆக்சுவலி. பட் ஆனால் அப்போ அந்த டைமில் அவருக்கு என்னமோ அடிக்கடி நீ பெயின் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் காலில் கஷ்டப்பட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் ஃபைனலாக வந்து இந்த டாக்டரை பார்க்கலான்ட்டு அவர் சொல்லியிருந்தா ரெஃபர் பண்ணியிருந்தான்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு டாக்டர் சிபி தான் பார்த்தோம். அவர் தான் வந்து பார்த்தோம். அவர் வந்து என்ன மெடிக்கேஷனும் இல்லை ஃபார் த இது வரைக்கும் எல்லா வாட்டியும் பெயின் கில்லர் நிறைய எடுத்துட்டு இருப்போம். அந்த ஜன்னலெல்லாம் பிடிச்சின்னு தொங்குவார் ராத்திரி எல்லாம், அந்த மாதிரி எல்லாம் பெயின் இருக்கும். இது ஒன்றுமே இல்லை. அந்த ஷூவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக அவர் 2-3 சைஸ் இது கொடுத்துருந்தார். ஸோ எவ்ரி மந்த் அது பார்த்தா ஒரு 2-3 மாசத்துலேயே அந்த சைஸ் குறைஞ்சுட்டே வந்து ஆல்மோஸ்ட் இட் ஹஸ் பிகம் ஸ்ட்ரெயிட் இப்போ. ஸோ இனிமே அடுத்த மாதம் வந்து ஐ திங்க் he has to walk with a normal shoes. அதனால அவரோடது எல்லாமே இது பண்ணேன். ஸோ அது அந்த மாதிரி நான் அவரை கூட்டின்னு வந்தேன். வந்து 2-3 வாட்டி வரைச்சே ஐ வாஸ் லுக்கிங் ஆஃப்டர் தட் ப்ரோஷர்லாம் நான் பார்த்தேன். நிறையா பார்த்தேன். அந்த வெல்னஸோட இதெல்லாம் பார்த்து ஐ வாஸ் ஸோ மச். ஏன்னா எனக்கு வந்து அந்த கோவிடுக்கு ரொம்ப நான் அஃபெக்ட் ஆயிருந்தேன். சொல்லியிருந்தீங்க ரொம்ப பெயின் இருந்தது, ரொம்ப அஃபெக்ட் ஆயிருந்தேன் நான் கோவிட்க்கு அப்புறம். உங்க இம்யூன் சிஸ்டம் கம்ப்ளீட்டா டவுன் ஆயிடுது. அடிக்கடி எனக்கு கோல்டு பிடிக்க ஆரம்பிச்சது. எனக்கு கோல்டுனா காஃப் வந்தா போவே மாட்டேங்க. முன்னாடி எல்லாம் ஒரு 2 months வரைக்கும் இருந்தது. அப்புறம் போயிடுது ஒரு மாதிரி போறது. இப்போ இந்த 6 months நானும் பாக்குறேன் எனக்கு போவே மாட்டேங்கிறது. அந்த கோல்டு போக மாட்டேன், காஃப் இருந்துட்டே இருக்கு. டே 1 வந்தபோதும் அம்மா வந்து கண்டினியூஸ் காஃப், என்கிட்ட பேசவே முடியல, இருமிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ பேச முடியறது எல்லாம் பண்றது. ஆனா கொஞ்சம் மைல்டா அந்த த்ரோட்டோட இரிட்டேஷன் இருக்கு. பட் நிறைய இருக்கு. நான் 60%க்கு மேல ஐ வாஸ் கம்ப்ளீட்லி ஓகே. இப்போ ஆல்ரைட். நம்ம அந்த இதெல்லாம் பண்றதுக்கு ஃபுல்லா அந்த ஹார்ட் பர்ன்லாம் கொஞ்சம் இருந்தது. அது மட்டும் இல்ல, ரொம்ப டயர்டா இருப்பேன் நானு. இப்போ வந்து அந்த டயர்ட்னஸ் மோஸ்ட்லி எல்லாமே 75%க்கு மேல வெரி குட் குட். எல்லாத்துலயுமே all this miracle happened within a span of within நம்ம span of 2-3 இதுலயே எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு இதுக்கு இடையில நீங்க ஒரு ட்ரிப் வேற போயிட்டு வந்தீங்க. ஆமா, காசி வேற போயிட்டு வந்தேன். சொல்லி அனுப்பிச்சீங்க. போயிட்டு வரும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டா சரியாயிடும். சோ ஆல்மோஸ்ட் ஓகே. எனக்கு இப்போ ஓகே. எனக்கு அதுதான் எனக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்தா ஐ வாண்ட் டு பி நார்மலா. எனக்கு எல்லாமே பேக் டு நார்மல். எனக்கு கொஞ்சம் இது வேணும், ஸ்ட்ரென்த். எனக்கு இந்த வாக்கிங்க்கெல்லாம் அந்த ஃபோபியா மாதிரி இருந்தது. இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, அதெல்லாம் போக ஆரம்பிச்சிருது. இன்னொரு முக்கியமான அப்டேட், நான் வந்தோடனே உங்க நெயில்ஸ் பார்த்தேன். நெயில் பைட்டிங் நிறைய இருக்கும் என்னோட. ஹெல்தி நெயில்ஸா மாறிடுச்சு. ஏன்னா நீங்க டே 1 நெயில் பைட்டிங் சொன்னீங்க. இப்போ வந்து இட்ஸ் ஹெல்தி நெயில்ஸ். நெயில் வளர்ந்திருக்கு, கொஞ்சம் வளர்ந்து. சோ தட்ஸ் இட்ஸ் a sign. நீங்க ரொம்ப நிறைய கிடைக்கிறது இல்ல, ஸ்ட்ரெஸ் ஆகிறது இல்ல, உங்க நர்வஸ் சிஸ்டம் காம் டவுனா இருக்கு. ஏன்னா யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆறவங்க ஃபர்ஸ்ட் அவங்க கடிக்கிறது நெயில்ஸ் தான். அப்போ எப்படி யாரெல்லாம் நெயில்ஸ் பைட் பண்றாங்களோ அவங்களுக்கு கட் ஹெல்த் கம்ப்ளீட்லி டேமேஜ் ஆயிடும். ஹெல்த்தியா தான் டாக்டர் சாப்பிடுறேன், எந்த கெட்ட ஹேபிட்ஸும் இல்ல, வெளியில கூட சாப்பிட மாட்டேன். அப்போ நோட் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த நெயில் பைட்டிங் ஹேபிட் இருக்கும். ஸோ அப்போ இது நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாலே கட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிடும். ஸோ அது வந்து உங்களோட அப்டேட்ல நான் இன்னைக்கு நோட் பண்ணது. அண்ட் தென் வி ஸ்டார்டட் லைக் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணிருக்கோம். ஸோ நம்ம அட் தி எண்ட் வந்து கண்டிப்பா அப்டேட்ஸ் இன்ஃப்ளமேஷன் இருக்கிறதுக்கு தான் நான் இது பண்ணினேன். அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அண்ட் மோர் ஓவர் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க ஃபேமிலியே வந்து என்டையர் ஃபேமிலி இஸ் a vegetarian. ஸோ வெஜிடேரியன்ஸ் ஆர் மோர் ப்ரோன், குறிப்பாக ஜிங்க், B12, வைட்டமின் டி, இது மூணுமே செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் லோவாக இருந்ததுனால அந்த நியூட்ரிஷன் சைடும் நம்ம ஒர்க் பண்ணோம். ஸோ அட் தி எண்ட் கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபேமிலி டெஸ்டிமோனியோட ஸோ டெஃபினெட்லி சாரோட அப்டேட் பார்த்தோம்னா அவரும் ஸோ ஹாப்பி. ஹி இஸ் வெரி ஹாப்பி. சார் வந்து இஸ் ரியலி ஹாப்பி. ஹி வாண்ட்ஸ் டு கண்டினியூ வித் த கட். அந்த இதெல்லாம் மட்டும் வச்சுட்டு அந்த டிவார்மிங்லாம் பண்ணிக்கணுங்கிறதுல தான் இருக்கும். ஹி வாண்ட்ஸ் டு மெயின்டைன். ஹி இஸ் அ ஃபிட்னஸ் ஃப்ரீக். ஸோ ஹி வாண்ட்ஸ் இந்த கால் சரியானதே அவர் வந்து ஹிஸ் மென்டலி மேனேஜ். விட்டமின் டி, மெக்னீஷியம்லாம் அவளுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ்லாம் ரொம்ப இருந்தது. இப்போ வந்து அழகா 10 to 4, 10 to 6 வரைக்கும் இஸ் ஏபிள் டு ஸ்லீப். இந்த மெக்னீஷியம் இது பண்ணணும். ஆமா, மெக்னீஷியம் தான் மேக்ஸிமம் அந்த இதுக்கு. அந்த இதெல்லாம் காலில் அந்த பாதத்தில் அவர் வந்து அந்த இதை அவரும் தடவிக்கிறார். வெரி குட். ஸோ அதனால தடவின்றதுல அவர் வந்து ஹி ஃபீல்ஸ் தட் ஹி இஸ் காம் டவுன். அதுக்கப்புறம் ஹி இஸ் ஸ்லீப்பிங். நடுவில் முழிக்கிறது இல்ல. சோ அதனால அந்த இதுக்கு ஸ்லீப் பரவாயில்ல. ஏர்லியா எழுந்துட்டா கூட அவர் ஏர்லியா தான் ஸ்லீப் போறாரு. 10 to 4, 10 to 6 இல்லனா எப்போதுமே 2 o'clock அவர் எழுந்திருந்தவர் இப்போ வந்து 4 o'clock and 6 o'clock தான் எழுந்துக்கிறாரு. அதனால இட் இஸ் ஓகே.
3 AM அவேக்கனிங்கிறதே நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினாக வைப்பேன். ஏன்னா அடிக்கடி 3 மணிக்கு முழிக்கிறாங்கனாலே அவங்க நர்வஸ் சிஸ்டம் வந்து ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கு. அந்த நர்வஸ் சிஸ்டம் காம் டவுன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கலி எல்லாருமே ஃபேமிலியில் ஹாப்பியாக இருக்கும். தட்ஸ் அ டேக் ஹோம் மெசேஜ். வித் ரெஸ்பெக்ட் டு சர்ஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம் கெட்டிங் அ குட் ரிசல்ட்ஸ் வித் சார். அதில் வந்து மெயின்லி gut health and detox. சார் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சார் ப்ளீஸ். எனக்கு இந்த 15 டேஸ்லயே ஐம் சீங் எனக்கு அந்த வெளில போனாலே வந்து ஷர்ட்ல ஆல்வேஸ் இந்த டேண்ட்ரஃபோட அந்த ஃப்ளேக்ஸ் வந்துட்டே இருக்கும். கண்டிப்பா. ஸோ இப்போ இந்த ஒரு 3 days ஆஃப்டர் த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறமா இருந்து அந்த டேண்ட்ரஃப் கொட்டுறது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியா இருக்கு. இப்போ ரொம்பவே கம்மியா இருக்கு. வெரி குட் வெரி குட். அந்த விதத்துல இது அண்ட் எனக்கு அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எனக்கு முன்னாடி ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. ஸோ அதுவும் இப்போ சிக்னிஃபிகண்டாக இப்போ இந்த லாஸ்ட் 2 வீக்ஸ்லேயே எனக்கு நான் கிரேட் ஒன் இன்ஸ்டன்ஸ் எனக்கு ஆசிட். கண்டிப்பாக இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா எந்த ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பூவும் இல்லை, எந்த க்ரீம்ஸ் இல்லை, லோஷன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒன்லி வெறும் இன்டர்னல் ட்ரீட்மெண்ட் தான். தட்ஸ் த மெயின் டேக் ஹோம் மெசேஜ். அண்ட் முக்கியமான இது என்னென்னா நான் சொன்ன 3 விஷயத்தையும் சார் ஃபாலோ பண்ணார். சன்லைட் எக்ஸ்போஷர், நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இன்க்ளூட் பண்ண சொன்னேன், அண்ட் லாட் ஆஃப் ஃபைபர் ரிச் ஃப்ரூட்ஸ் இன்க்ளூட் பண்ண சொன்னேன். இது 3 நீங்கள் ஃபாலோ பண்ணது தான். நான் தான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். அண்ட் தென் மெட்டிகுலஸாக மெடிசன்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ ஓவரால் எனர்ஜி லெவல்ஸ்லேயே ஒரு டிஃபரன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் செஷன் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்வீட் டூத் இருக்குது, இமீடியட்லி ஆஃப்டர் ஃபுட் யூ கிரேவ் ஃபார் அ சாக்லேட்ஸ். அது இப்போ எப்படி இருக்குது சார்? அது டோட்டலாகவே இப்போ கட் டவுனே பண்ணிட்டேன். கட் டவுன் பண்ணிட்டீங்க. எப்பயாவது தான் ஆசைக்கு எப்பயாவது சாப்பிடுறோமே தவிர கண் முன்னாடி வந்து இன்ட்யூஷன் இல்லை, அது சாப்பிடணும் முன்னாடி. அதான் வாரம் ஒரு 5-6 நான் ஆக்சுவலாக ஒரு பேக்கெட்டாக வாங்கி வீட்டில் வச்சிருவேன். டெய்லி லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் ஒன்று சாப்பிடுவேன். இதை அப்போ உங்கள் கூட இருக்கவங்க நோட் பண்ணிட்டு எனக்கு தேங்க்ஸ் சொல்லணும். ஆமாம், டெஃபினட்டாக இந்த என்டையர் 2 வீக்ஸில் ஏதோ ஒரு கேப்ல மட்டும் 2 சாப்பிட்டேன். பார்த்தீங்களா, அப்போ எவ்வளோ சாக்லேட் சேவிங் நான் பண்ணியிருக்கேன். ஸோ முக்கியமான ஹெல்த் அப்டேட். ஏன்னா பீப்புள் வில் கம் டு மீ ஃபார் த வெயிட் லாஸ். அப்போ வெயிட் லாஸ்க்கு கேட்கும்போது என்ன கேட்பாங்க, எனக்கு டயட் கூட. ஆக்சுவலி வெயிட் லாஸ் ஆயிருக்காம நான் சொல்லவே இல்லை. 3 kg 3 kg வெயிட் லாஸ், தட்ஸ் அ சிக்னிஃபிகண்ட் ஹெல்தி வெயிட் லாஸ். ஹெல்தி வெயிட் லாஸ் நான் நோட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இதுதான் மேடம் மெயின். கேட்கும் போது என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் உள்ளே போடுற இன்புட்டை கம்மி பண்ணிட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகிடும். நீங்கள் வந்து டயட் ஃபாலோ பண்ணணும், அது அப்புறமே என்னது அந்த இது பண்ணணும், ப்ரொசீஜர்ஸ்லாம் எதுவுமே வேணாம். ஸோ நான் வந்து இங்கே மெயின் ஆக்சிப்ளஸோட மெயின் ப்ரோட்டோகால் வந்து த இன்புட் ஆஃப் டாக்ஸின்ஸு உள்ளே போடுற குவான்டிட்டியை நம்ம கம்மி பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஹெல்தி வெயிட் லாஸ் ஆகிடும். அதுதான் எனக்கு மிராக்குலஸ் ரிசல்ட்ஸ். அண்ட் ஃபைனலி எல்லாத்தையும் கேட்குறது தான் ஆக்சிப்ளஸ் இன் 1 வேர்ட்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்? ரெஜுவினேஷன். எங்களோட லோகோ சொல்லிட்டீங்க, ரிப்பேர், ரெக்கவர் அண்ட் ரெஜுவினேஷன். மேம் நீங்க சொல்லணும் மேம். ஆக்சிப்ளஸ் வந்து இட்ஸ் டோட்டல் வெல்பீயிங், டோட்டல் வெல்பீயிங், ஃபேமிலி வெல்பீயிங், அவ்வளவுதான். மதர், சன் அண்ட் தி ஃாதர், மூணு பேருமே வந்திருக்கோம். எல்லாரும் டோட்டல் கம்ப்ளீட் ஓவர். நான் இன்னொன்னு சொன்னா சரண்டரிங் தி ஹெல்த் டு தி டாக்டர். அவ்வளவுதான். அந்த மாதிரி the trust we built with the doctor. மேடம் சொன்னாங்க, மேடம் என்னோட சன்னையும் கூட்டிட்டு வரேன்னாங்க. நான் சொன்னேன், என்ன ரிசல்ட்ஸ் பார்த்தாங்க, அதுக்குள்ள அவங்க சன்னை கூட்டி, அப்போ எவ்வளோ ட்ரஸ்ட் இருந்தா அது நீங்க கூட்டிட்டு வந்திருப்பீங்க. ஐ ஹாவ் டு பி கிரேட்ஃபுல் ஃபார் சச் கைண்ட் ஆஃப் ட்ரஸ்ட். so much. உங்களை ரெஃபர் பண்ண இந்த வீடியோ வந்து ஐம் தேங்கிங் டு சம்யுக்தா ஃப்ரம் திருப்பூர். அவங்க என்ன ட்ரஸ்ட் கொடுத்து இங்க புஷ் பண்ணி திருப்பூர்ல இருந்து உங்களை அனுப்பிச்சிருக்காங்களோ, ஸோ தட்ஸ் ஹவ். அவங்க அந்த அளவுக்குலாம் ரெஃபர் பண்ணல. ஸோ அவங்க தேர் ஃபேமிலி ஃப்ரெண்ட். ஓகே, அவங்களுக்கும் ஒரு ரொம்ப ஷார்ட் செஷன்லயே அவங்க பேக் பெயின் ரிசால்வ் ஆயிடுச்சு. எங்க அப்ப ஸ்டார்ட் அப்ரோச்சிங். அதான் கொடுத்த உடனே என்னோட ஹஸ்பண்டுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்த, சரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இங்க வந்தோம். வித்தவுட் மெடிசன் எங்களுக்கு அது கியூரபிள் ஆனதுல we were very happy. so happy. அதான் எனக்கு chronic இருக்க எனக்கு அந்த இருமல் இருக்குச்சு. ஸோ டோட்டல் வெல்பீயிங்கும் இங்க அட்ரஸ் பண்றதுனால எனக்கு நிஜமாவே ஐம் வெரி ஹாப்பி, டோட்டலி ஹாப்பி. இதுதான் மேம் சொல்லுவேன். ஸோ தோஸ் ஃபார் வெல்னஸ் தே டோன்ட் ஹாவ் டு ரன் பிஹைண்ட் இல்னஸ். ஸோ இதை நீங்கள் உங்கள் ஃபேமிலியாக பண்ணுறதுனால வெல்னஸ் உங்கள் ஆட்டோமேட்டிக்கலி உங்கள் ஜீன்ஸ்லேயே பாஸ் ஆகும். தட்ஸ் த டேக் ஹோம் மெசேஜ். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.